மெல்லிய மனம் கொண்டோர் இந்த பதிவை பார்க்க வேண்டாம். நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க போகிறதில்ல. எங்கேயும் எப்போதும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன இயர் டிசம்பரில் பார்த்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த இயரில் இதான் ஃபஸ்ட்டு விளாகணும்னு நினைக்கிறேன். காலேஜ் ஆரம்பித்ததுலேருந்து எக்ஸாமு கிளாஸுன்னு ரொம்ப பிஸியாகவே போயிட்டுருக்கு. ஓகே டன், சூப்பர். எப்படி நீ அதை அப்படி பார்ப்பியோ? பார்ப்பேன், ரெக்கார்ட் ஆகுதா இல்லைன்னு பார்ப்பேன். ரெடியா? சரிண்டா, பார்ப்போம். பாய் பாய். டாட்டா சொல்லு. டாட்டா சொல்கிறேன். சரி பாய். சரி அவன் போயிட்டா. ஓகேடா. எங்கே விட்டேன்? எக்ஸாமு கிளாஸுன்னு ஒரே பிஸியாக போயிட்டுருக்கு. இன் பிட்வீனில் டான்ஸ் கிளாஸும் அப்பப்போ போயிட்டு வரேன். ரொம்ப நாளாக டான்ஸ் கிளாஸ் சேரணும்னு ஆசை. இப்போ தான் கிடச்சிருக்கு டைமு. ஐயா பொட்டுக்கடலை மிட்டாய் ஒரு 10 ரூபாய்க்கு. ரொம்ப நாள் கழித்து வெளியே கிளம்புறேன்ல, அதான் போகிறப்ப பசிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச மிட்டாய் வாங்கிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட 2 months ஒரு கேப் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஜனவரியில் ஃபுல்லாக எக்ஸாம் வந்ததுனால என்னால் எதுவுமே வெளியே சுற்றிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை ரெகுலர் கிட்ட கவர் சாங் ஃப்ரெண்ட்ஸோடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை பிஸியாக இருந்ததுனால வேறு எதுவும் வெளியே போகலை. அதையும் மீறி ஒரு சில இடங்கள் வந்து ஃப்ரீ டைமில் நான் போயிட்டு தான் வந்தேன். ஆனால் சின்ன கேமரா வந்து கொஞ்சம் மக்கர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னோடய ஆக்ஷன் கேமரா. அதை வேறு இப்போ தான் வந்து ரிப்பேர் பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணேன். ஸோ அதனால் பழைய வீடியோஸ் வந்து எதுவுமே எடுத்துக்க முடியல. இனி கொஞ்சம் டைம் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ வரும். சரி, இப்போ நம்ம விளாக்குள்ளே போகலாமா? லெட்ஸ் கோ. மார்னிங் போட்டு போனால் ஹில் ஸ்டேஷன் போட்டு போனால் அது நியாயம். சரி, அது காய்ச்ச வேலை அது மூஞ்செல்லாம் வேர்த்து கிடக்குது. அது குப்புன்னு வேர்க்குமாப்பில் உடம்புல இருக்க வேறு வயாச்சும் போகும்ல. உனக்கு புரியலையா? இது போட்டுன்னா கீழே ஏதாவது ஸ்லிப்பாகி கீழே வெல்ட் ஆனாலும் இது தேய இருக்கும். அதுக்கு தான், சேஃப்டிக்கு தான் போட்டு போகிறது, கெத்துக்கு இல்லை. நல்லா பேசுகிறேங்களா? எல்லாம் உங்ககிட்ட கற்றுக்கலாம். சரி மாப்பிள்ள, பாய். லவ் யூ. வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் சரி மாப்பிள்ள, எழுதி பார்த்துக்கலாம். பார்த்தா நீ பேசும்போது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் எந்த ஊரை நோக்கி போயிட்டுருக்கேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவோட சொந்த ஊரான kalakad அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் அம்மாவோட சொந்தம் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. நான் என் தாய் மாமா வீட்டுக்கு தான் இப்போது கிளம்பி போயிட்டுருக்கேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்கு முக்கியமாக என்னென்னு தெரியல, எனக்கு இது லைஃப்பில் ஒரு பாடன்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோவை. பிகாஸ் எனக்கு எதிர்பார்க்காம நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நடந்திருக்கு. அது நல்லதுக்குன்னு சொல்லலாம், கெட்டதுக்குன்னு சொல்லலாம். ஆக்டர் கமலஹாசன் சார் கூட சொல்லியிருப்பார், லைஃப்பில் எதிர்பார்த்த விஷயத்தை விட எதிர்பார்க்காம நடக்கிற விஷயம் வந்து நமக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்குமா. அது எனக்கு இந்த லைஃப்பில் நல்லா அப்பீல் ஆகிற அளவுக்கு நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதான் நீட்டாக சொல்லியிருப்பார், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று. நான் எப்போ ரைட் பண்ணாலும் என் கூட யாராவது ஒருத்தவங்க வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். அது என்னமோ தெரில, போன டிசம்பரில் நான் தனியாக வந்ததும் சரி, இப்போ நான் தனியாக போகிறதும் சரி, என் கூட வந்து யாரும் வரல. ஆனால் இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு மாதிரி சொல்லலாம், சும்மா பேருக்கு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த கேப்பையும் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு உன்னதமான ஒரு நல்ல கேரக்டர் வந்து ஜாயின் ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல. பட் அந்த கேரக்டர் வந்து சேர்ந்துருச்சு. என்ன தான் நம்ம சேஃப்டியாக வண்டி ஓட்டணும்னு நினச்சாலும் நம்மளை அடித்து தூக்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு போல். இவனுங்க மாதிரி ஆளுங்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்தே இருங்க. வண்டி ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாகவே நீங்கள்லாம் ஓட்டுங்க. பிகாஸ் வண்டி ஓட்டும்போது 50% தான் நம்ம உயிர் நம்ம கையில், மீதி 50% எய்த்தாப்புறம் வர கையில் தான். ஹலோ, எங்கே இருக்க? வீட்டில் தான். வீட்லையா? ஆமாம். வீட்டுக்கு நேரம் என்ன வேலை? இல்லை, வீட்டு விட்டு வெளியே அப்புறம் உனக்கு கூட்டு போகலாம் தான் வந்தேன். கலக்கலாம். போமா. போயிட்டு நாளைக்கு வரணுமா? என்ன போய் குளிக்க தலையில போய் நாளைக்கு போயிடலாம். தங்குறதாக்கு மாமா வீட்டில். வீட்டில் கட்டு வரேன். என்ன வீட்டில் கேட்க? தினேஷ்லாம் வரலன்ட்டான். நாளைக்கு பசங்க நாளைக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக அங்கே வரானுங்க, வண்டி எடுத்து வராங்களா? பண்ணி போகலாம். யாரெல்லாம்? ராஜபாண்டி, ரிஷி, பன்னீர், வெங்கட் எல்லாருமே. நீங்கள் என்ன தானே எடுத்து வச்சுருக்கேன்? ட்ரெஸ் மட்டும் தான். நான் ட்ரெஸ் எடுத்துக்கீங்களா? எப்பா ஒரு செட்டு எடுத்துருவாப்பா. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
இந்த வீட்டை சோறு கூட போட மாட்டாங்க. இவன் என்னோடய ஃப்ரெண்டு சந்தோஷ். தென்காசி விலாகில் நான் ஆக்ஷன் கேமரா வாங்கும்போது என் கூட வந்திருப்பான். வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் இவங்க கூட நான் நிறைய சுற்றியிருக்கேன். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1000 ஃபோட்டோ கூட எடுத்திருப்போம். அந்தளவுக்கு நிறைய இடத்த சுற்றி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இயர்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னென்னு தெரியல. கூட்டு பார்ப்போம், வந்தால் கூட்டு போகலான்னு நான் இப்போ வந்து இவனை கூப்பிட்டேன். பட் வரேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. சரி, அப்படியே அவங்க வீட்டில் ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை போய் பார்க்க ஆரம்பித்தேன். களக்காட்டில் இங்கே புளியர் கோயில் தெரு தெரியுங்களா? பெரிய தெருக்கு பக்கத்தில் மெயினில் தானே? மெயினில். அந்த தலையணைக்கு போனால் தலையணைக்காக பிடிக்கலாம். தலையணைக்கு தம்பா ரொம்ப கவனமாக போகணும், பார்த்துக்காங்க. சரி. இல்லை, மாமாவோட நிறைய பேசினோம். பட் கேமரா கிளாரிட்டி இல்லாதனால எல்லாமே நான் டெலீட் பண்ணிட்டேன். இவன் தான் அட்லீஸ்ட் செல்ஃபி எடுத்து பார்த்து எடுக்கணும். இதுதான் பின்னாடி போட்டோ எடுக்க சொல்கிறேன். இவன் தான் செல்ஃபி கேமரா ஆன்ல இருக்கு தான் வச்சுருக்கேன். அவங்க ஒன்றும் எடுக்கிறோம்ல. ஒன்றால் ஒன்றும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நான் டேட்டா சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேன், சொல்லாமல் இருக்கிறதுனால தான் நீ வந்த. இப்போ வந்துட்டல. செம்மையாக இருக்கு சர்ச்சி. என்னது சும்மா சொன்னாங்க? ஃபஸ்ட்டே பிளானு தான். இன்னும் ஒன்றையாடா சுற்றுவாங்க. நீ வரியா அரவிந்த்? பிஸி. நான் எதுவும் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா நான் சர்ச்சில் வந்து ப்ரே பண்ணிட்டு போகணும் தான் பார்த்தேன். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை நீ வருவேன்னு. சும்மா கூப்பிட்டு பார்க்கலாம் தான் வந்து. அதான்டா, எதிர்பார்க்காம எல்லாம் நடக்குது. எதிர்பார்த்தா எதுவுமே நடக்குது. எதுவுமே எதிரே பார்க்கக்கூடாது. சரி, ரைட்டா. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று உலகநாயகன் கூறியுள்ளார். உன் தம்பி கரெக்டாக கண்டுபிடிச்சான் பாடுறா. நானே ரெக்கார்ட் ஆகும்னு தான் வச்சுருக்கேன். வாவ், இடம் சூப்பரில். இந்த மாதிரி அழகான இடத்துல ஏன் நினைவுகளை பதிய வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ பதிய வைக்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு சில பதிவுகள் உங்களுக்காக. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்த பற்றி காட்ட போகிறேன். ஸோ கர்ணன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கிட்ட தான் நான் வந்திருக்கேன். இது பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது. ஆனால் இது வந்து இங்கே தான் வந்து அந்த படம் எடுத்தாங்க. அந்த ஷூட்டிங்க்கு தான் நானும் என் ஃப்ரெண்டு வந்து பார்க்க வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்து அவங்க மேக் பண்ண செட்டெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் இருக்க கொஞ்சம் சின்ன சின்ன எலிமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே அப்படியே இருக்குது. அதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஆக்சுவலாடா நாங்கள் இங்கேருந்து வந்தோம். இங்கே தான் வந்து இந்த செடி இருக்குல்ல, இதுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாகவே கேரவன் தான். ஃபுல்லாக கேரவனும் அப்புறம் நிறைய ஆர்டிஸ்டோட வண்டியெலாம் நின்றுச்சு. இங்கே ஃபுல்லாகவே ஊர் மக்கள் தான். இந்த இடத்துல ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தோம். மெயின் கேமரா வந்து இங்கே வச்சுருந்தாங்க. ஒரு மாரிசெல்வராஜ் சார் இங்கே நின்றுட்டு இருந்தார், இங்கே நின்றுட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் ஒரு யானை நின்றுட்டு இருந்துச்சு. இது வந்து படத்தில் காட்டும்போது இப்படி அந்த இப்போது இந்த ஃபஸ்ட் லுக் விட்டுருந்தாங்க தெரியுமா, ப்ரோமோ. தனுஷார் அப்படியே ஓடி வந்து மேலே ஏறி வர மாதிரி. அதுனா இதுக்கு பின்பக்கம் இது ஃபுல்லாக பாறை. இங்கெல்லாம் பாரு, இந்த இப்போ தண்ணி இருக்க மாதிரி இருக்குது பார்த்தியா. இங்கெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக அவங்களே தண்ணி ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது அப்படியே இருக்குது, இப்போ தெரியுது பார்த்தியா. இது என்ன நினைக்கிற? அந்த செட்டோட இது தான்டா. அந்த அட்டைப்பெட்டி இருக்குது. இதெல்லாம் பாறை எடுச்சது. அந்த இடத்துல பாரு, நல்லா தெரியும் பாரு. ஆக்சுவலாக நாங்கள் பார்த்த இடம் பார்த்தோன்னா இங்கே ஒரு கேமரா வச்சுருந்தாங்க. இந்த சைடு கீழே ஒரு கேமரா, அங்கே சாரோட ஒரு கேமரா. இங்கே தான் தனுஷ் சாரை பார்த்தோம். கரெக்டாக இதே இடத்துல நின்னார். இங்கே நின்றுட்டு அவரோட கெட்டப்புக்கு ரெடி ஆனார். அந்த பனியனும் ஒரு லுங்கி கட்டியிருந்தார்ல, அந்த இடத்துல இங்கே நின்றுட்டு இருந்தார். நானும் பாண்டியும் இந்த இடத்துலேருந்து பார்த்தோம். இங்கேருந்து பார்க்கும்போது விசியில் பார்க்கணுமே. அப்புறம் இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் வந்தோம். சார்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம்லாம் வந்தோமா, அதனால் அப்படியே வந்துட்டோம். இங்கே தான் இருந்து அவர் ஆக்சுவலாக இங்கே தான் அந்த வால் எடுத்து நிற்கிற ஷாட்டில் இங்கே தான் இருந்தாங்க. இது வந்து இருக்கிறதுல மினிமம் பாறை. இதுலேருந்து எக்ஸ்ட்ரா இதெல்லாம் அடிஷ்னலாக ஆட் பண்ண பாறை தான் இந்த பாறையோட ஒட்டி வச்சுருப்பாங்க பாரு. இல்லை இது பாரு, நல்லா தெரியும் பாரு உனக்கு. இது என்ன பாறை, பழைய காலத்து பாறை மாதிரி காட்டணுங்கிறத இதை மேலே அப்படியே ஒட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சி பிரித்து போட்டாங்க. இது பாரு, ஒரிஜினல் செட்டு பாறை கலர் தெரியும் பாரு. ஐயோ, இங்கே அங்கே யூஸ் பண்ணதெல்லாம் காட்டுறேன். இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணி எடுத்து தான் இங்கே விட்டுருந்தாங்க.
அப்புறம் தனுஷ் சார் வந்து அங்கே கார் அங்கே நின்றுடுச்சு. அவர் கார் வந்து இந்த பக்கம் யாருமே வர விடல. அப்புறம் அங்கே கார் நிறுத்திட்டு இங்கேருந்து தான் வந்தார். இப்போ இந்த சைடில் அவருக்கு மட்டும் தனி வழி. இங்கே வந்து இந்த இடத்த பண்ணார். இங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இது எல்லாமே தூக்கி போட்ட இடம் அப்படியே விட்டு போயிருக்காங்க. பார்த்தியா, தெரியுதா? எல்லாம் அந்த அதெல்லாம் அப்படியே ஒட்டி போட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த படம் அந்த சீன் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். அது நம்ம பார்த்த சீனே ஃபஸ்ட் லுக்கில் வந்துச்சா, செம்ம ஃபீல். ஏன்னா ஒரிஜினலாக இருக்குது தெரியுமா, பாறை மாதிரியே பார்க்க. ஆனால் எதுவும் இல்லை, சும்மா கிளாத். அங்கெல்லாம் நிறைய இது போட்டிருப்பாங்க போல், பொருளெல்லாம் ஃபுல்லாகவே தெரியுது பாரு. இதாண்டா அது கோயில் மாதிரி செட்டு போட்டது ரெடி பண்ணாங்க. இங்கே தான் யோகி பாபு சாரை பார்த்தோம். இங்கே ஆமாம், இங்கே நான் இந்த இடத்துல ஃபஸ்ட் டைம் வந்து ஷூட் எப்படி பார்த்தனோ அது அப்படியே அந்த சீனை இன்ச்சு பை இன்ச்சாக சந்தோஷ்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னையே மறந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்கன்னு எனக்கு தெரியாத அளவுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடாக ஃபுல்லாக அவங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்ததுனால பல விஷயங்கள் வந்து வெளியே தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் அந்த வீடியோவை நான் மியூட் பண்ணுறேன். ஸோ நிறைய கஷ்டப்பட்டு அவங்க மூவி எடுத்திருக்காங்க. வேறு லெவலில் படம் வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நானும் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டை வந்து நம்ம வாயை திறந்து பிரச்சனையாகிடக்கூடாது. ஸோ அதனால் அதை நான் தவிர்க்கிறேன். ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் போய் படத்தை தேட்டரில் பாருங்கள். உங்களை வந்து கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுற அளவுக்கு படம் சூப்பராகவே ரெடியாக இருக்குன்னு தான் சொல்லணும். நேரில் பார்த்த அந்த ஒரு சீனை பார்த்ததுக்கே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாகவே இருந்தது. ஸோ அதே மாதிரி எல்லோரும் காத்திருந்து ரசிகர்களோட படத்தை பார்ப்போம். கரெக்டாக ஈவினிங் 7 மணிக்கெலாம் நான் வந்து களக்காடு ரீச் ஆகிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம இஸ்லாமிய நண்பர்கள்லாம் வந்து இந்த கந்தூரி அப்படின்னு சொல்லி ஒரு பண்டிகை கொண்டாடிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் நான் பார்த்தது எல்லாமே இந்த ரம்ஜான் அந்த மாதிரி தான் பார்த்துருப்பேன். ஆனால் இவ்வளோ கிராண்டாக எதுவும் செலிப்ரேட் பண்ண மாதிரிலாம் நான் பார்த்தது கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்த நேரம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்படியே போய் அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, எந்த மாதிரிலாம் அவங்க வழிபடுறாங்க அப்படியே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாட்டெல்லாம் அருமையான பாட்டு தான். ஆனால் நம்ம மொபைலில் ரெக்கார்ட் பண்ணது அந்த லட்சணத்தில் இருக்குது. சரி, ஓகே, கிளியராக கிடைக்காதனால பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு அப்படியே இந்த அழகான கலர்ஃபுல்லான அந்த கூட்டத்துக்குள்ளே அப்படியே நுழைய ஆரம்பித்தேன். ஒரு வருஷம் ஆச்சு இந்த மாதிரிலாம் கலர்ஃபுல்லான ஒரு திருவிழாலாம் பார்த்து. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் நமக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இங்கே ஒரு எக்யூப்மெண்ட்டுமே இல்லை. எல்லாமே சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரியே தான் இருந்தது. சரி, குழந்தைங்க விளையாடுறதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷம் அப்படியே சுற்றிட்டு இருந்தோம். இவ்வளோ சொன்ன என் கையில் இருக்கிறது யாருன்னு சொல்லவே இல்லைல்ல. இவர் தாங்க எங்கள் மாமா பையன். பேர் பாலு. ஆனால் பயங்கர வாலு. ஒரு நிமிஷம் கூட நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க மாட்டான். பயங்கரமான சேட்டைக்காரன். ஆனால் இப்போ சைலண்ட்டாக இருக்கு. அப்படி எதுக்கு தெரியுமா? இங்கே விளையாடுறதுக்கு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நடக்குங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி அண்ணாத்த நடிக்கிறாப்புல. இப்போ ஒருத்தன் இல்லைங்க, இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க எல்லாம் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான இடத்துல சைலண்ட்டாகவும் தேவை இல்லைங்கிற இடத்துல பயங்கர வைலண்ட்டாகவும் கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட கேரக்டர் புரிஞ்சு அவங்க நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணிலாம் போக மாட்டாங்க. நம்ம தான் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆனால் இந்த குழந்தைங்க விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால எனக்கு ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது. அந்த பையெல்லாம் பாருங்கள், தலையெல்லாம் குடிச்சிட்டு வரான். டேய், பார்த்து விளையாடுறா தம்பி. நமக்கு விளையாட தான் ஒன்றும் இல்லை, ஆனால் சாப்பிட்றதுக்கு அங்கே நிறையவே இருந்துச்சு. பானிபூரி, காளான், மசால் பூரி, அன்னாச்சி பழம், தர்பூசணி, மாங்காய், மிளகா பஜ்ஜி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்பலாம் சாப்பிட்டுக்கல. நானும் சந்தோஷம் எல்லாத்துலேயும் ஒன்று எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் சொன்னதை கேட்டோன்னே யார் யாருக்கெல்லாம் வாயில் எச்சி ஊறிச்சு.
மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்ததுனால மறுபடியும் எனக்கு டயர்டாயிடுச்சு. அதனால தான் எனக்கு என் ஸ்பெஷல் தெரபிஸ்ட் எனக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. சந்தோஷ் சாண்டி தான் முன்னாடி போல இப்படி போய் அங்கே இருந்து குதிச்சு அவட குதிச்சு சொன்ன டே பாண்டி பின்னாடியே வர அப்படியே. ஓ அடுத்து நீ குதி போடா. சூப்பர் அப்படிமா. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், லைஃப்பில் எதிர்பார்க்காம நடந்த நல்ல விஷயங்களும் எனக்கு இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி சந்தோஷ் நான் கூப்பிட்டு உடனே வருவான்னு எனக்கு தெரியாது, பட் வந்தான். அது ஒரு வகையான சந்தோஷம். அப்புறம் நான் வீடியோவில் இதுக்கு டே பிஃபோரில் முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருப்பேன், ராஜபாண்டியை போய் நான் நேரில் கூப்பிட்றதுக்கு தான் அவங்ககிட்ட நான் போய் பேச போயிருந்தேன். பட் அவனும் லாஸ்ட் டைமில் வரலன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அன்றைக்கி காலையிலே எனக்காக கிளம்பி வந்தான். ஸோ அந்த நேரத்தில் 2 நல்ல விஷயம் நடந்திருக்கு. இவங்களோட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு மறக்க முடியாத ஒரு மெமரி. இது எங்களோட சின்ன வயசு ஸ்டைலு. எப்பயுமே தண்ணிக்குள்ளே உட்காந்து நமக்கு பிடிச்ச சாப்பாடை நல்லா சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிக்கிட்டு மறுபடியும் போய் குளித்து டயர்டாகி மறுபடியும் பிடிச்ச சாப்பாடை மறுபடியும் சாப்பிட்டு மறுபடியும் போய் குளித்து விளையாடி டயர்டாகி இப்படியே மாறி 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 ஒரு 5-6 தடவை சுற்றிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா மொத்தமாக குளித்து முடிச்சுட்டு வீட்டில் போய் ஒரு படுத்தோன்னு வைங்களேன், அப்படி தூக்கம் வரும். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படியே ஹாப்பியாக இருந்தேன். 8 வருஷம் கழித்து தான் இப்போ இந்த ஹாப்பியை ஃபீல் பண்ணுறேன். நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறத விட ஃபீல் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Reach the clouds in a state of flux, rolling through the sky, I forget
இந்த தடவையே நான் லாக் ஆகிருக்க வேண்டியது தப்பிச்சிட்டேன், மறுபடியும் லாக் ஆகிருக்க வேண்டியது தப்பிச்சிட்டேன். லைஃப்பில் ஒரு சில இடத்துங்களை வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருந்தே ஆகணும். அப்படி கொஞ்சம் அந்த கேர்லெஸ் இருந்தாலும் அதோடைய விளைவுகள் பிரச்சனைகள் எல்லாமே பெருசாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்து கொஞ்சம் சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் லைஃப்பில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக என் லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். A few moments later. இல்லை நான் பார்க்குறேன் கழட்டி பார்க்கலாமா? அதான் தொடச்சு விடுவான், அது கல்லு மண்ணு உள்ள போய் கொண்டாடிடாம. சரி சரி பார்த்துறேன், நானும் பார்க்குறேன். எப்படி இருக்கு ஏன் பயமா இருக்குமா? A few moments later. இருற பார்க்குறேன். அதெல்லாம் பார்க்க போறாங்க. அப்படி 2 கேட்டு வச்சு தானே சொல்லுவாங்க ஒரு தடவையாவது கேட்கே சொல் பேச்சு. அப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, தலையில் குத்தி விட்டாங்க. இனிமேல் அமைதியாக இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, நல்லா சமத்து பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ஆசையாக கிளம்பி வந்தது கடைசியில் ஆப்பை தேடித்தானா அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு அப்போதைக்கு. அப்புறம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீ ரொம்ப ஆடுறதுனால தான் இந்த மாதிரி இருக்க. நம்மளும் என்ஜாய் பண்ண தான் போனோம், பட்டு நம்மளோட பெரிய என்ஜாய்மெண்ட் மாதிரி இப்படி ஒன்று நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் நம்ம லைஃப்பில் பெருசாக எடுத்துக்கூடாது. ஜஸ்ட் மூவ் ஆன். See you friends in the next video.